காய்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் தான் நம்ம பாக்ஸ் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இது டிபியூ கேஸ். இது வந்து நம்ம இந்த ஃபோன் இப்போ எல்லா ஃபோன்லையுமே அவைலபிளாக கொடுத்துட்றாங்க. ஏன்னா டெம்பரரியாக யூஸ் பண்ணுறதுக்கு. இது மொபைல் ஃபோனு. இது வந்து ஏன்னா வந்து நாங்கள் வாங்கின ஃபோன் பார்த்தீங்கன்னா ஹை-எண்ட் வெர்ஷன் 8 GB ரேமு 128 வந்து இன்பில்ட் மெமரி. ஸோ அதுதான் வந்து ஹை-எண்ட் மொபைல் இந்த இதுலேயே நோட் 9 ப்ரோ மேக்ஸில். இப்போ இது பார்த்தீங்கன்னா 13 வாட்ஸ் ஃபாஸ்ட் சார்ஜு. இது வந்து ஹை-எண்ட் மொபைல் மட்டும் தான் அவைலபிளாக இருக்குது. டைப் சி கேபிள் உங்களுக்கு தெரியும். இது வந்து யூசர் மேனுவல். இப்போ நம்ம ஃபோன் பார்ப்போம். ஃபோன் வந்து பிளாக் கலரு. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 64 மெகா பிக்சல் பேக் கேமரா. சும்மா நம்ம எல்லாரோட இது பார்ப்போம். ஃபிசிக்கல் வியூ பார்த்தீங்கன்னா மேலே வந்து உங்களுக்கு ஐஆர் ரிமோட் சென்சிங். இதை வச்சு நீங்கள் ரிமோட்டு அதெல்லாம் இப்போ டிவி அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு மைக்கு. இது வந்து ஃபிங்கர் பிரிண்ட் வித் அண்ட் உங்களுக்கு வந்து லாக்கிங் ஸ்க்ரீன் லாக்கரு. அது ரெண்டுமே ஒரே இதில் வந்து. அப்புறம் பார்த்தீங்கன்னா டைப் சி கேபிள் இங்கே கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பீக்கரு, ஒரு மைக்கு, அப்புறம் 3.5 mm ஜாக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் ஸ்பெஷாலிட்டியே பார்த்தீங்கன்னா வந்து 64 GB இன்பில்ட் 64 GB வந்து 64 MB வந்து கேமரா, 8 மெகா பிக்சல் அல்ட்ரா வைடு, 5 மெகா பிக்சல் மைக்ரோ, 2 மெகா பிக்சல் டெப் கேமரா எல்லாமே கொடுக்குறாங்க. செமையாக இருக்குது ஃபோனு. ஃப்ரண்ட் வந்து 32 மெகா பிக்சல் கேமரா. ஃபுல் ஸ்க்ரீன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 6.67 இன்ச்சஸ் வந்துட்டு. வாங்க ஃபோனை ஆன் பண்ணி பார்க்கலாம். செட்டிங்கு பட்டன் தான். இது வந்து வால்யூம் அப் அண்ட் டவுனு, அவ்வளோதான். இது சிம் கார்டு போடுற இடம். இங்கே பாருங்க, இதில் வந்து ரப்பர் காமெட் கொடுத்துருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா இது ஐபி ரேட்டிங் வந்து வாட்டர் ரெசிஸ்டன்ஸ் வந்து அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். இதில் வந்து டெடிகேட்டடாக 2 சிம் கார்டு, ஒரு மெமரி கார்டு கொடுத்துருக்காங்க. இது வந்து உங்களுக்கு நல்லது தான். இதில் வந்து MIUI லெவல் ரன் ஆகுது. செட்டிங் பார்ப்போம். டிஸ்பிளே செமையா இருக்கான். பஞ்ச் ஹோல் பாருங்க, சென்டரா கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்கு டிசைனு. இதுல முக்கியமா இதுல ஹைலைட்டே பாத்தீங்கன்னா இந்த ஃபிங்கர் பிரிண்ட் தான். சைட் ஃபிங்கர் பிரிண்ட் லேட்டஸ்ட் நல்லா இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு செட்டிங் பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே ஸ்னாப்டிராகன் 720G நல்ல ப்ராசஸர் தான். கேமிங்க்கும் ஒர்த்து தான். இது நாங்கள் வாங்கியிருந்த ஹை-எண்ட் வெர்ஷன். ஏன் வாங்கியிருக்கோம்னா ஒன்ஸ் நம்ம ஒரு ஃபோன் வாங்குறோம்னா அது ரொம்ப நாள் வச்சுக்கிற மாதிரி வாங்கணும். அதனால வந்து முக்கியமா வந்து வாங்கும் போதே இந்த உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது மாடல் பார்த்தீங்கன்னா ரியல்மி நோட் 9 ப்ரோ மேக்ஸு. அப்புறம் பார்த்தீங்கன்னா 128 GB ஸ்டோரேஜ், அப்புறம் 8 GB ரேம் வெர்ஷன். இது எல்லாமே ஸ்மூத்தாக இருக்கும் ரன்னிங்லாம். அதெல்லாம் சொல்லவே தெரியல. இது வந்து உங்களுக்கு அன்பாக்ஸ் வீடியோ. உங்களுக்கு வந்து இதோட ஃபுல் ரிவ்யூ வேணும்னா சொல்லுங்கள். நம்ம
போடுவோம் வீடியோ. கேமிங் ரிவ்யூ வேணும்னா சொல்லுங்க. கேமிங் ரிவ்யூ போடுவோம். தேங்க் யூ காய்ஸ்.